ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நாம் வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வடகறியை தோசை, இட்லி, சாதத்துக்கும் கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வடகறி செய்கிறதுக்காக 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதும் இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு 200 கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த கடலைப்பருப்பு மிக்ஸிங்கை சும்மா எடுத்து தட்டி அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நல்லா எல்லா பக்கமும் வேகணும்னு, முழுசாக வேக வேண்டாம், கொஞ்சம் அரைப்பதத்துக்கு வெந்தால் போதும். ஏன்னா இதை நம்ம அடுத்து ஒரு கிரேவியில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வெந்திருந்தால் போதும். இது அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் தேவையான மற்ற பொருட்களையும் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். 2 கிராம்பு, 1 பிரியாணி இலை, பட்டை கொஞ்சம் போட்டிருக்கேங்க, ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா ஒரே தக்காளியை கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இது கூட மற்ற மசாலா பொருட்கள் ஒவ்வொன்றா நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கறி மசாலா பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு லைட்டாக பெப்பரும் சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயும் ஜீரகமும் சேர்த்து அரைச்ச கலவையை சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கொதி வரணும். இதெல்லாம் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருந்தா போதுங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வடையை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்து போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடையை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 2-3 செகண்ட்ஸ் இருந்தால் போதும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளவுதான். ரொம்பவே அருமையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்துக்கும் நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் இன்னும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.